ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வளர்க்குற பெட் அனிமல்ஸ் பண்ணுற காமெடியான விஷயங்களை பாருங்களேன், இவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. தன்னோட ஓனர் சாக்ஸும் வந்து பார்த்துட்டு இந்த கேட் கொடுக்குற ரியாக்ஷனை பாருங்க. தன்னோட ஓனர் திட்டாங்கன்னு இந்த கேட் எப்படி நடிக்குதுன்னு பாருங்க. இந்த பூனையை பாருங்க, நைட்டு ரொம்ப குடிச்சிச்சு போல. கட்டது வரைக்கும் கைப்பிள்ளைக்கும் சண்டை வந்துடுது. கைப்பிள்ளை அடிக்க ஆள் கூட்டிட்டு வந்து திருப்பி அடிக்கிறது பாருங்க.